सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी நாராயணி நமோஸ்துதே. ராத்திரி சூக்தம். ஓம். ராத்திரி தேவியானவள் எழுந்தருளுகின்றாள். இந்திரிய சக்திகளால் எல்லா இடங்களிலும் உள்ள எல்லா பெருமைகளையும் எல்லா செயல்களையும் பார்க்கின்றாள். எல்லா பெருமைகளையும் தரிக்கின்றாள். அழிவற்ற அந்த தேவியானவள் முதலில் எங்கும் கீழும் மேலும் இருட்டை பரப்புகிறாள். வானுலகில் ஒளியால் அவளே இருட்டை போக்கவும் செய்கின்றாள். ராத்திரி தேவியானவள் எழுந்தருளுகின்றாள். தனது சகோதரியான விடியற்காலையை பிரகாசிப்பிக்கின்றாள். இதனால் இருள் தானே மறைகின்றது. ராத்திரி தேவதையாகிய அவள் இப்போது நமக்கு பிரசன்னமாக வேண்டும். அவள் பிரசன்னமானால் நாம் கிரகங்களில் இன்புற்று வாழ்வோம். இரவில் பட்சிகள் மரங்களில் கூடுகளில் எங்கனம் சுகமாய் வசிக்கின்றனவோ அங்கனம் வசிப்போம். கிராமத்தில் வசிக்கும் ஜனங்களுள் அனைவரும் சிற்சக்தி வடிவான இரவு வந்ததும் அவளிடம் இன்புற்று ஒடுங்குகின்றனர். கால்நடைகள் ஒடுங்குகின்றன, பட்சிகள் ஒடுங்குகின்றன, பருந்துகள் ஒடுங்குகின்றன, காரியார்த்தமாய் பிரயாணம் செய்பவர்களும் ஒடுங்குகின்றனர். ராத்திரி ரூபியான சிற்சக்தியே, துர்வாசன வடிவான பெண் ஓனாயும் பாவச்செயல் வடிவான ஆண் ஓனாயும் எங்களை அணுகாமல் விரட்டிவிடு. சித்த வித்தையை அபகரிக்கும் காமமாகிய திருடனையும் விரட்டிவிடு. பின்னர் எங்களுக்கு மோட்ச இன்பத்தை அருள்பவளாய் நீ விளங்க வேண்டும். உஷாதேவியே, எல்லா பொருட்களையும் கவ்வியுள்ள அஞ்ஞானமாகிய காரிருளை அறவே என்னை அணுகாமல் அகற்றிவிடு. செல்வத்தை அளித்து கடன்கட்டில் இருந்து விடுவிப்பது போல ஞானத்தை அளித்து எல்லா அஞ்ஞான கட்டுகளிலிருந்தும் விடுவித்தருள்வாய். சூரிய புத்திரியே, நீ பால் சுரக்கும் பசுவை போல் ஆவாய். நான் உன்னை அணுகி ஸ்துதியால் வரவேற்கிறேன். ராத்திரி தேவியே, காமாதி சத்துருக்களை உனது கிருபையால் ஜெயித்துள்ள எனது ஸ்தோத்திர வடிவான இந்த ஹவிஸை அங்கீகரித்து கொள்ள வேண்டும். இங்கனம் ராத்திரி சுக்தம் முத்திற்று. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.